ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு Yasmuji கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் மீன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். நம்ம கிச்சனில் ஏற்கனவே கிராமத்து மீன் குழம்பு, தேங்காய்பால் மீன் குழம்புலாம் பார்த்துருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் மீன் குழம்பு பார்க்க போகிறோம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது குழம்புக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி குமுலா மீனில் வாங்க இந்த மீன் குழம்பு செய்ய போகிறேன். இப்போது 15 வரமிளகாயை வெந்நீரில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது காம்புகள்லாம் நீக்கிட்டு மிக்சியில் சேர்த்துறேன். முழு பூண்டு ஒன்று உரித்து வச்சுருக்கேன் முழுசாக, அதையும் இது கூட சேர்த்துறேன். 15 சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துட்டு சிறிய துண்டு ஒரு விரல் அளவு துண்டு இஞ்சி எடுத்து இலச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து இந்த மாதிரி பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம். இது கூட நல்ல பழங்களாக தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸியில் அரைச்சிடலாம். இப்போ நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு, இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஆயில் ஹீட் ஆனதும் 1/2 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்குவோம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு 5 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து இதை வதக்கி விட்டுடலாம். இது கூடவே ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இது கூட சேர்த்துறேன். இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறணும். இப்போ இது எல்லாத்தையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இது நல்லா சுருள இந்த மசாலாவில் வாடையே இல்லாமல் பச்சை வாசனையே இல்லாமல் வதங்கி வரணும், அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இது கூட 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன், இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், ஆயில் தனியாக பிரிஞ்சு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இது கூட 1 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு குழம்புக்கு எந்த அளவு உப்பு தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. நான் இது கூடவே சேர்த்துட்றேன். 3 பச்சை மிளகாயில் கீறி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வதங்கி வந்துடுச்சு, ஆயில் தனியாக பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் 4 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் இதில் மிளகாய் சேர்த்து காரத்துக்கு அரைச்சி வச்சுருக்கனால நான் மிளகாத்தூள் இது கூட சேர்க்கலை. உங்களுக்கு இன்னும் காரம் அதிகமாக வேணும்னா 1 டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வரமிளகாய் சேர்த்து அரைச்சதுனால நான் பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம், அதனால் நான் காரத்துக்கு இந்த மிளகாய் சேர்க்கலை. இப்போ எல்லாம் சுருண்டு நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க புளியை கரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கிறேன். ஒரு கப் அளவு புளி கரைச்சதை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக நான் மிக்சியை கழுவி தண்ணி இருக்குது, அந்த தண்ணியும் இது கூட சேர்த்துட்றேன். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை மூடி வச்சுருவோம், நல்லா கொதித்து வரட்டும். இப்போ குழம்பு நல்லா கொதித்து வந்ததும் இது கூட நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க குமுலா மீனை எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் மீனை சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுருவோம். ரொம்ப கொதித்து வர வேண்டாம், மீன் உடஞ்சிரும். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் 5 நிமிஷம் வச்சுருவோம். இப்போ இருக்கட்டும். நல்லா கமன்னு வாசனை சூப்பராக வருது, ஆயிலெலாம் பிரிஞ்சு குழம்பு ரெடியாகி வந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் தூள் எடுத்திருக்கேன், அதை நல்லா பைன் பேஸ்ட்டாக மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துறேன். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், பார்க்கும்போதே சூப்பராக இருக்குல்ல, ரொம்ப கலர்ஃபுல்லாக, ரொம்ப டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. கமன்னு வாசனை வருது. இது கூட கொஞ்சமாக மல்லி இலைகள் தூவி இப்போ சர்வ் பண்ணிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.